ஹலோ மக்களே! இங்கே பாருங்களேன் இயற்கையோட அதிசயத்த. தண்ணி பாருங்க ஆப்போசிட்ல ரொம்ப இம்பியூரான தண்ணி குட்டை மாரி தேங்கி இருக்குது. அந்த தண்ணிக்கு நடுவுல பார்த்தீங்கன்னா, கல்லெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. அந்த கல்லுக்கு நடுவுலேருந்து தண்ணி வரும்போது பார்த்தீங்களா, எவ்வளோ பியூரான ஒரு தண்ணி வெளியில வருது. ரொம்பவே சூப்பரா இருந்தது. அந்த தண்ணிய பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு காட்சிய நான் பார்க்குறேன். இது இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, அழியா இலங்கையம்மன் சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்கு ராசிபுரம்ல. அங்கே எடுத்தது தான்.